फ्रेंड्स वेलकम बैक टू माय चैनल नम्म चैनल पुदुसा पार्क्कर फ्रेंड्स वंदु नम्म चैनल वंदु सब्सक्राइब पण्णिक्कुंगा पक्कत्तुल इरुक्क बेल ऐकॉनैयुम वंदु प्रेस पण्णिक्कुंगा अप्पोदु नान पोडुर वीडियोस वंदु उंगलुक्कु डेयली वंदु अप्डेट आगुम नाम इन्नैक्कु एन्ना पार्त्तुट्टु इरुक्कोमा क्लास नंबर क्लास सिक्स टर्म टू मैथ्स दा वंदु पार्त्तुट्टु इरुक्कोम अदुल एक्सरसाइज नंबर 1.2 ला फोर्थ सम पार्क्क पोरोम इदोड प्रीवियस सम्स एल्लामे वंदुट्टु प्रीवियस वीडियोल वंदु इरुक्कुम चेक पण्णि पार्त्तुक्कुंग वांग इप्पो वंदु वीडियोक्कुल्ल पोगलाम सो फर्स्ट अदर फोर्थ सम पातीना फाइंड द एलसीएम ऑफ ईच सेट ऑफ नंबर्स यूजिंग प्राइम फैक्टराइजेशन ना प्रीवियस क्लासले वंदु सोल्लिरुक्केन सो एचसीएफ को एलसीएम को वंदु ओरु चिन्ना टिप वंदु सोल्लिरुक्केन सो एचसीएफ ना रेंडु नंबर्स कुडुत्तांगा तनि तनिया फैक्टराइज पण्णि पारुंग एंड एलसीएम ना टू नंबर्स कुछ सेम एल मेथड फैक्टराइज पड़ी पांग इत वो फ्यूचर वो यूस आगे ओकेवा सो इत मॉडल ना वो पड़पे इतनी पारें फर्स्ट सम कुत्ना सिक्स कमा नयन वो कुत्तर सिक्स कमा नयनो एलसीएम पांगे पटर पारें सिक्स कमा नयन सो इत रे नंबर वह पाती थ्री थ्रीयो मल्टिपलसा सो थ्रीयो मल्टिपल वे सिक्स वो नयनो वो सो ना थ्री ना डिविजिबल पड़े सो थ्री टू सा सिक्स अंड थ्री थ्री सा नयन अगेन वह पाती टू थ्री सो अना अप टू वन वर वरीना पड़ना फैक्टरी पड़ी पाकन सो अदा वो ईसिया सो ना अगेन वो टू टेबिस्ल पड़े सो टू इंटू वन वो टू क्रीय पड़ मुझे त्री अब ना की पटक इन पड़ेना त्रीय वह डिविजिबल पड़ेद इं थ्री पटर वन कमा वन वो ओकेवा ஆல்ரெடி இங்க 1 வந்ததனால 1 போட்டுட்டேன் இந்த 3 ஒன்ஸ் 3 வரதுக்காக என்ன பண்றேன்னா இங்க 1 போட்டுர்க்கேன் ஓகேவா இப்போ என்ன பண்றீங்கன்னா இது மொத்தத்தையும் எடுத்து அப்படியே எழுதுங்க சோ 3 into 2 into 3 சோ 1 போட்டாலும் பிரச்சனை இல்ல போடலாம் பிரச்சனை இல்ல சோ எப்படி பண்ணாலும் அது வந்து 1 தான் வரும் சோ அதனால நான் போடல சோ 3 into 2 into 3 சோ இதோட எல்சிஎம் வந்து பாருங்க 3 into 2 into 3 ஓட வேல்யூ என்னது 3 2 சா 6 6 3 சா 18 ஓகேவா சோ இந்த எல்சிஎம் ஆஃப் 6,9 ஓட வேல்யூ வந்து என்னன்னா 18 ஓகேவா நெக்ஸ்ட் சம் பாருங்க 8,12 ஓகேவா சோ அதே மாதிரி எல் மெத்தட்ல வந்து சால்வ் பண்ணுங்க சோ 8,12 12 போட்டுருக்கேன் இப்போ வந்து 8 இருக்கு இங்க 12 இருக்கு இது ரெண்டுமே 2 டேபிள்ஸ்ல வந்துட்டு வரும் டிவிசிபிள் பண்ண முடியும் சோ 4 2 ஆர் 8 அண்ட் 6 2 ஆர் 12 சோ அதுதான் இங்க போட்டுருக்கேன் அகைன் இந்த 4,6 க்கு வந்து 2 டேபிள்ஸ்ல வந்து வரும் அதாவது ஃபேக்டரைஸ் பண்ணலாம் सो टू इंटू टू वो वैल्यू फोर अंड टू थ्री सा सिक्स इंपरें सो इं पर टू थ्री सो इत वो रेमे वर टेबिस् वो सालव पड़ मुड़ा अब पड़ोना उन्होंने तनि तनिया फैक्टरेज पड़नों सो फर्स्ट ना टूवल पटेना टू वन सा टू अगेन थ्री वो ये पड़ मुड़ा अब थ्री अब कीटक इी वे ना फैक्टरेज पड़े सो थ्री वन सा थ्री ओकेवा अभी कीटो इत वन थ्री सा थ्री ओकेवा सो इत नंबर इत फैक्टर्स नंबर ना एल्तें सो टू इंटू टू इंटू टू इंटू थ्री सो अगर टू इंटू टू फोर फोर टू सार एट थ्री सार ट्वेंटी फोर सो अगर ट्वेंटी फोरन आंसर एल्तें ओकेवा कुटी उपीदा अत समो एलसीएम पाकल सो टेन कमा फिफ्टीन कुत्तर ओकेवा सो एल मेथड सॉल्व पड़े इं जीरो इं फिर सो अंडिपा फाइव डिविजिबल पड़ मुड़ी सो ना फाइव पटर फाइव इंटू टूवो वैल्यू टेन अंड फाइव थ्री सार फिफ्टीन सो अगें अगेन प्रीवियस मारे इं टू टू टेबिस्ल पड़े सो टू इंटू वन इज ईक्वल टू टू इत थ्री अब कीटर इीय फैक्टरेज पड़ो थ्री टेबल्स सो वन अट्ठें सो थ्री इंटू वनो वैल्यू थ्री ओकेवा सो इतना एलसीएम सो फाइव इंटू टू इंटू थ्री फाइव टू सार टेन 10 3 सा 30 ஓகேவா புரியுதா உங்களுக்கு நெக்ஸ்ட் பாருங்க 14,42 சோ 14,42 வந்து நான் ஃபேக்டரைஸ் பண்ண போறேன் இங்க பாருங்க இங்க 4ன்றது ஈவன் நம்பர் அண்ட் 2 வந்து ஈவன் நம்பர் சோ ரெண்டுமே வந்து 2 ஆல வந்து என்னால பண்ண முடியும் சோ 7 2s are 14 அண்ட் 42 இங்க டிவைசிபிள் பண்ணி காட்றேன் பாருங்க 2 ஆல சோ 2 2s are 4 இது 4ல 4 பண்ணா 0 இந்த 2-வ நான் கீழ இறக்குறேன் சோ 1 2s are ஓகேவா சோ இங்க ஆன்சர்னா வந்து 21 சோ 21 தான் 2 ஓட டிவைசிபிள் ஓகேவா நெக்ஸ்ட் பாருங்க இங்க 7 இருக்கு 21 இருக்கு நான் 7 ஓட மல்டிபிள்ஸ் அதாவது 7 ஆல் டிவைசிபிள் பண்ண முடியும் 7 into 1 is equal to 7 and 7 3 is 21 ஓகேவா நெக்ஸ்ட் பாருங்க
இங்கே த்ரீ இருக்கு, இங்கே ஒன் வந்துச்சு, இங்கே த்ரீ வந்து நான் ஃபேக்டரைஸ் பண்ணேன் இன்னும். ஸோ த்ரீ டேபிள்ஸால் பண்ணுறேன். ஸோ 1,1 லாஸ்ட்டில் இந்த 1,1 வர வரைக்கும் நீங்கள் ஃபேக்டரைஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இப்போ வந்து இதோட எல்சிஎம் வந்து எழுதுங்க, 2 × 7 × 3 × 1. ஸோ 2 7 2 14, 14 × 3. ஸோ 14 × 3 பண்ணுங்கள், 4 3 12, ரிமைண்டர் 1, 1 3 3, 4. ஸோ ஆன்சர் என்னது? 42. அதுதான் இங்கே போட்டிருக்கேன். ஓகேவா குட்டீஸ், உங்களுக்கு புரியுதா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், 30, 40, 60. ஸோ இது வந்து பார்க்கறதுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும், ஆனால் இது ரொம்ப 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 ஈஸி. ஏன்னா இங்கே வந்து 0 வந்திருக்கு, இங்கேயும் 0 வந்திருக்கு, இங்கேயும் 0 வந்திருக்கு. உங்களுக்கு வந்து ஆல்ரெடி தெரியும் இதை வந்து 5 பண்ணலான்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஆனால் இங்கே வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்து கற்றுக்கணுன்னு என்ன பண்ணலன்னா, இங்கே 10 பண்ணி ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நான் 10 டிவைசிபிள் பண்ணுறேன், 10 3 30, 10 4 40, அண்ட் 10 6 60. ஓகேவா? ஸோ உங்களுக்கு வந்து 10 வந்து தெரிஞ்சிருக்கும், நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் ஈஸியாக வந்து ஃபேக்டரிஸ் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இங்கே 3 இருக்குது, இங்கே 4 இருக்குது, இங்கே 6 இருக்குது. ஸோ இங்கே 3 இருக்குது, இங்கே 6 இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, 3 பண்ண போகிறேன். ஸோ 3 நான் ஃபேக்டரிஸ் பண்ணுறேன். ஸோ 3 × 1 = 3. அண்ட் இங்கே 4 எதாலையுமே பண்ண முடியாது, அதாவது 3 வந்து அதை டிவைசிபிள் பண்ண முடியாது. இங்கே பாருங்கள், 6 வந்து 3 டிவைசிபிள் பண்ண முடியும். ஸோ 2 பண்ணலாம். ஸோ 2 3 6, அதுதான் இங்கே போட்டிருக்கேன். இங்கே அகெயின் 4 இருக்குது, இங்கே 2 இருக்குது. நான் 2 டிவைசிபிள் பண்ணுறேன். இந்த 1, இந்த 1 முடிஞ்சிச்சுன்னா அதோடு அதை எதுவுமே டச் பண்ணக்கூடாது, இந்த 1 அப்படியே கீழே இறக்கி போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இங்கே 4 இருக்குது, அப்போ 2 × 2 வேல்யூ 4. இந்த 2 வந்துட்டு 1 × 2 வேல்யூ 2. ஓகேவா? இப்போ பாருங்கள், அகெயின் இந்த 2 வந்துட்டு நான் 1 கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அப்போ என்ன பண்ணுறேன், 2 அதாவது 2 நான் வந்து கன்வெர்ட் பண்ணுறேன். இந்த 1 அப்படியே போட்டுருங்க, 2 1 2, இந்த 1 திருப்பி அப்படியே போட்டுருங்க. இப்போ இதோட எல்சிஎம் எடுத்து எழுதுங்க. எடுத்து எழுதிங்கன்னா 10 × 3 × 2 × 2. ஓகேவா? ஸோ 10 3 30. ஸோ 30 × 2 0, 3 2 6, ஸோ 60. ஸோ 60 × இந்த அகெயின் இந்த 2 பண்ணனா 0, 20. ஸோ 120. ஸோ எனக்கு ஆன்சர் 120 கிடச்சிச்சு. ஆன்சரே நீங்கள் இந்த மாடல்லே போடலாம், அதாவது 5 டிவைசிபிள் பண்ணியும் போடலாம். ஏன்னா இங்கே 0 வந்துச்சுன்னா நான் சொன்னேன், 5 பண்ணி போடலான்னு சொன்னேன், கரெக்டாக? ஸோ இப்போ நான் 5 பண்ணேன்னா, 5 6 30, 8 5 40, அண்ட் 12 5 50, அது 60. அதுதான் இங்கே போட்டிருக்கேன். அகெயின் வந்து இங்கே 6 இருக்குது, இங்கே 8 இருக்குது, இங்கே 12 இருக்குது, எல்லாமே வந்துச்சு ஈவன் நம்பர்ஸ். அப்போ நான் 2 டிவிசிபிள் பண்ணலாம். ஸோ 3 2 6, 4 2 8, அண்ட் 6 2 12. ஓகேவா? அகெயின் இங்கே 3 இருக்குது, இங்கே 4 இருக்குது, இங்கே 6 இருக்குது. இங்கே 3 மல்டிபிள்ஸ் பாருங்கள், இங்கே 3 இருக்குது, இங்கே 6 இருக்குது. அப்போ தான் 3 நான் இதை வந்து என்ன பண்ணலாம், ஃபேக்டரைஸ் பண்ணலாம். ஸோ 1 3 3, இந்த 4 எதாலுமே பண்ண முடியாது, அதாவது ஃபேக்டரைஸ் பண்ண முடியாது. ஸோ 4 அப்படியே போட்டுருங்க. இந்த 6 வந்து 3 டிவைசிபிள் பண்ண முடியும். ஸோ 2 3 6, அதுதான் இங்கே 2 போட்டிருக்கேன். அகெயின் இங்கே 4, இங்கே 2 இருக்குது. இந்த 1 வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அதை டச் பண்ணக்கூடாது, அப்படியே இந்த 1 கீழே இறக்கி போட்டுருங்க. இந்த 4 வந்து டிவைசிபிள் பண்ணலாம், 2 2 4, அண்ட் 1 2 2, அதுதான் இங்கே எடுத்து நான் எழுதியிருக்கேன். அகெயின் இந்த 2 நான் டிவைசிபிள் பண்ணலாம். ஸோ 1,1,1 வந்துடுச்சா? ஸோ அகெயின் இதை இதையும் செக் பண்ணி பாருங்கள், 5 2 10, 10 3 30, 30 × 2 60. ஸோ 60 × 2 120. ஸோ எப்படி டிவைசிபிள் பண்ணாலும் சேம் அந்த 120 தான் ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இதோட 6th சம் வந்து பாருங்கள், 15, 25, 75. ஸோ 15, 25, 75. ஸோ கண்டிப்பாக இது வந்து 5 டிவைசிபிள் ஆகும். ஸோ இப்போ நான் 5 டிவைசிபிள் பண்ணுறேன். ஸோ 3 5 15, அண்ட் 5 5 25. அண்ட் இது வந்துட்டு உங்களுக்கு பண்ணுறது கஷ்டமாக இருக்கும், ஸோ தனியாக பண்ணி பாருங்கள். ஸோ 5 1 5 5. ஸோ 7 5 போனால் 2, இந்த 5 அப்படியே கீழே வந்து இறக்குங்க. ஸோ 5 5 25. ஓகேவா? ஸோ 25 25 பண்ணால் 0. ஓகேவா? ஸோ 15 × 5 வேல்யூ 75. இங்கே 3 இருக்குது, 5 இருக்குது, 15 இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணலாம், ஸோ நான் 3 வந்து நான் வந்து டிவைசிபிள் பண்ண போகிறேன். ஸோ இங்கே 1 1 3 3, இந்த 5 வந்து 3 பண்ண முடியும், அப்படியே இந்த 5 போட்டுடுறேன். இந்த 15 வந்து இந்த 3 டிவைசிபிள் ஆகும். ஸோ 5 3 15. ஸோ அந்த 5 தான் இங்கே போட்டிருக்கேன். அகெயின் இந்த 5 வந்து 5 நான் டிவைசிபிள் பண்ணலாம். ஸோ 1,1,1. ஸோ இப்போ இதோட எல்சிஎம் எடுத்து எழுதுங்க, 5 × 3 × 5. ஸோ அதோட வேல்யூ 5 3 15, 15 × 5. ஸோ 15 × 5 பாருங்கள், 5 5 25, ரிமைண்டர் 2, 1 5 5 6 7. ஸோ 75. ஸோ 75 இஸ் தி ஆன்சர்.
ஓகே குட்டீஸ் இன்னைக்கு லெசன்ஸ் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இதில் என்ன டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கோனே வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆகும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். தேங்க்யூ, பாய்.